ரேசிங்காக உங்கள் ஸ்டடீஸையோ இல்லை உங்கள் ஒர்க்கையோ காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி தேவையே இல்லைங்க. பர் இயருக்கு 20 நாள் இருந்தால் போதும் நீங்கள் ஒரு சாம்பியன்ஷிப்பை ஓட்ட முடியும். பர் ரேஸ்க்கு 4 டேஸ் போதுங்க. Thursday, Friday, Saturday, Sunday. இது ஸ்கெடியூல் எல்லாமே வந்து FMSCI பேஜில் வந்து போட்டிருப்பாங்க. பேசிக்கலி பார்த்தீங்கன்னா ஜூன்லேருந்து அக்டோபருக்குள்ளே இந்த 5 ரவுண்ட்ஸ் வந்து நடக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கோயம்புத்தூரில் நடக்கும். பேலன்ஸ் 4 ரவுண்ட்ஸ் வந்து சென்னையில் நடக்குங்க. இந்த 4 டேஸ் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thursday வந்து பே அண்ட் ப்ராக்டிஸ் நடக்குங்க. ஃப்ரைடே வந்து அஃபிஷியல் ப்ராக்டிஸ் நடக்கும். சாட்டர்டே வந்து குவாலிஃபிகேஷன் நடக்கும். இந்த குவாலிஃபிகேஷனில் நீங்கள் வந்து குவாலிஃபை ஆனால் மட்டும் தான் நீங்கள் வந்து ரேஸ்க்கு பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ பேசிக்கலி சாட்டர்டே அண்ட் சண்டே 2 நாளுமே வந்து ரேசஸ் நடக்கும். டிபெண்ட்ஸ் அப்பான் த ஸ்கெடியூல். இந்த மாதிரி ரேசிங் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா ரேஸ் தியரியை ஃபாலோ பண்ணுங்கள்.